ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரக்ஷனாஸ் கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் சேமியா வெஜ் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி சுடு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். நல்லா இது மாதிரி கொதி வரும்போது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரும்போது சேமியாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், சேமியா உடனே நமக்கு வெந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இதை வடித்து எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் இதிலே நமக்கு வேக வச்சிடணும், இந்த சூட்லேயே. இப்போ நம்ம வடித்து அதை ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சேமியா செய்கிறதுக்கு வானல் சூடானதும் அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம், நான் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம்னா 2 சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் 3 தக்காளி கட் பண்ணி பொடிசாக எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கேரட் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 பீன்ஸ் கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த காயை வதக்கிடலாம். காய் நல்லா வதங்கணும். ஒரு மூடி போட்டு ஒரு 1 நிமிஷம் போல் குக் பண்ணலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் முன்னாடியே சேர்த்துட்டோம், அதனால் நம்ம அதிகமாக சேர்க்க தேவையில்லை. மிளகு வேறு சேர்த்துருக்கோம், இந்த காரமே நமக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கலந்துட்டு நம்ம வடித்து வச்சுருந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா வடிச்சிட்டு உடனே ஒரு பச்சை தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. அப்படி சேர்த்துட்டு அப்படியே பொறுமையாக கிளறி விடுங்க. ரொம்ப கிளறினீங்கன்னா குழஞ்சிரும். ரொம்ப சூப்பராக பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும் இது. நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா, நார்மலாக சேமியா கிண்டி கொடுக்கறத விட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக நூடுல்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட சேமியா கிச்சடி சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.